இந்த மாதிரி ஃபுட் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கறதுனால செல்ஃப் ஃபீடிங் மட்டும் இல்லாமல் எல்லா சத்துக்களும் அடங்கின மாதிரி இருக்கும். அது இல்லாமல் குழந்தைங்க வெயிட் கெயினுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் எடுத்துக்கிறோம். அதை வந்துட்டு நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முட்டை எடுத்துக்கலாம். அதை நல்லா நம்ம அடித்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளரில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை, அப்புறம் பாலும் தண்ணியும் கலந்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதில் நம்ம துருவி வச்சுருக்கிற ஆப்பிள், அப்புறம் அடித்து வச்சுருக்கிற முட்டை, அப்புறம் நம்ம தண்ணியும் பாலும் கலந்து வச்சுருக்கோம்லங்க, அதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாட்ட கலந்துட வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லை வச்சு நெய் விட்டுட்டு நம்ம சின்ன சின்னதாக நம்ம தோசையாட்ட ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் மேலே நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ 2 சைடும் நல்லா வெந்த பிறகு நம்ம குழந்தைங்களுக்கு கொண்டு போய் ஃபீட் பண்ண வேண்டியதாக. பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா பேபி ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.